Krishna Hare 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 Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ணா. பிரணதி யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே. ஹரே கிருஷ்ண சாஃப்ட். மாதேனா. வாசிங்க பிரபு, வாசிங்க. விஷ்ணு பிரபு வாசிங்க. ஏற்கனவே நம்ம சாஃப்ட் காப்பி ஷேர் பண்ணியிருக்கோம், அதனால உங்ககிட்ட இருக்கும் கண்டிப்பா. நீங்க வாசிங்க பிரபு. வச்சிருந்தீங்கன்னா வாசிங்க பார்க்கலாம். நான் மீன்வேல் நான் மத்ததை எடுத்துக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கியா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம். वंदे अहम श्री गुरोः श्री युद्धपद कमलम श्री गुरून् वैष्णवांश्च श्री रूपम साक्राजम लह गण रघुनाथान्विदं तम सजीवम सादैवम सावधूतम परिजन साहितम कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण पदान् सह कन ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगपते गोपेश गोपिका कांतता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे स्वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरि प्रिये. वाञ्छ कल्पदार्श्य कृपा सिंधुभ्य एव च पतितानां भावनेभ्य परितानम. नाम पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. One second, Mataji. ओके. नमो ब्रह्म देवाय गो प्राण महिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महा बांधाय कृष्ण प्रदाय कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर विधि विषे नमः. गुरवे गौर चंदिराय राधिकायै तातालय कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासात्य देशधारिणे पंच तत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त सात्विकम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா பிரபு. நன்றி பிரபு. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு யார் சொல்றீங்க? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? ஞானயோகம் மாதாஜி. ஞானயோகம். கர்மயோகம் அத்தியாயத்தோட மாதாஜி. தலைப்பு கர்மயோகம். சாரி, கிருஷ்ண உணர்வில் செயல். கிருஷ்ண உணர்வில் செயல், சந்நியாச யோகம் அப்படின்றதுதான் நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு. 5வது அத்தியாயத்தோட தலைப்பு சந்நியாச யோகம் அல்லது கிருஷ்ண உணர்வில் செயல். நம்மளுடைய கடமைகளை கிருஷ்ண உணர்வில் செய்யறதுனால அந்த அந்த பற்றுல இருந்து அதனுடைய பலன்கள்ல இருந்து நாம தள்ளி இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ நேத்து வந்து பல பற்றில் பல பலன் மேல பற்று இல்லாம கடமை செய்யறது வந்து நிஷ்காம கர்ம யோகம். அது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, நாம் செய்யும் செயல்களை கிருஷ்ண உணர்வில் செய்யும் போது அந்த பந்தத்திலிருந்து நாம விடுபட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். 6வது அத்தியாயம் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு அஷ்டாங்க யோகம் அல்லது தியான யோகம் அப்படின்றது பார்க்கணும். அஷ்ட அப்படின்னாக்க 8. சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயம் நம்ம அர்ஜுன விஷாத யோகம்னு பார்த்தோம். 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம், 3வது அத்தியாயம் கர்ம யோகம், 4வது அத்தியாயம் ஞான யோகம், 5வது அத்தியாயம் சந்நியாச யோகம்,
6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம். இந்த எந்த ஒரு செயல் பக்தனையும் பகவானையும் இணைக்கின்றதோ அதை யோகம் அப்படின்னு பார்த்தோம். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து மற்ற யோக கலைகளையும் கூட சொல்றார். பக்தி யோகத்தை மட்டும் சொல்லல. அவர் கர்ம யோகத்தை சொல்றார், ஞான யோகத்தை சொல்றார், அஷ்டாங்க யோகத்தை சொல்றார். எல்லாத்தையும் சொல்லிட்டு பிரதானமாக நம்மள வந்து ஆன்மீக உணர்வுக்கு கொண்டு செல்வது வந்து பக்தி யோகம் அப்படின்றத சொல்றார். இத்தனை யோகங்கள் இருந்தாலுமே வந்து பக்தர்கள் வந்து உயர்ந்த நிலையை அடையறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சங்கரன் பிரபு நான் கோஹோஸ்ட் பண்ணிட்டேனா? ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன். ஓகே. சண்முகம் பிரபு நீங்களும் கோஹோஸ்ட் இருக்கீங்க. ஸோ ஏதாவது பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்ததுன்னா அவங்க நீங்க மியூட் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த அத்தியாயத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இந்த அஷ்டாங்க யோகம்னா என்ன? ஏன்னா இந்த லைவ் போயிட்டு இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். திருப்பி நம்ம சவுண்ட் இருக்கிறதுனால கிளியரா கேட்க முடியாது. ஸோ இந்த அஷ்டாங்க யோகத்துல வந்து எப்படி அந்த அப்படின்னாக்கா 8. ஸோ இந்த அஷ்டாங்க யோகத்தோட 8 நிலைகள் என்ன? அந்த 8 நிலைகளை எப்படி வந்து முன்னேறது? அப்போ எதுக்கு இதுல இந்த அஷ்டாங்க யோகத்தோட முதன்மையானது என்ன அப்படின்னாக்கா மனதை கட்டுப்படுத்துதல். அதை ஏன் அந்த மனசை கட்டுப்படுத்தணும்? கட்டுப்படுத்தலைன்னா என்ன ஆகும்? இதுல முன்னேறவே முடியாது. இந்த அஷ்டாங்க யோகத்துல முன்னேற முடியாது. சரி, இதெல்லாம் செய்து நம்ம வந்து முன்னேற ட்ரை பண்ணும்போது ஆனா அந்த முழுமை பெறல அப்படின்னா நான் தோல்வியை தழுவுகின்றேன் அல்லவா? அப்ப என்னோட கதி என்ன? ஏன்னா அந்த 8 நிலைகளுமே வந்து ரொம்ப கடினமானது. ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு போறதே ரொம்ப கடினமானது. அதெல்லாம் நான் பயிற்சி பண்றேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி கடைசி நிலைக்கு போகணும். ஆனா அதை அடையறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்றேன்? தோல்வி அடைந்து விட்டேன் அப்படின்னா அந்த யோகியோட நிலை என்ன அப்படின்றத அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு பகவான் பதில் சொல்றான். அவங்க 2 விதமாக மறுபிறப்பி எடுக்கிறாங்க. அதனாலதான் பக்திக்கு மட்டும் எதுவுமே வந்து பக்தியில வந்து குறைந்ததுன்னு எதுவுமே கிடையாது. அதுல வந்து ஒரு பலன் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ பக்தி யோகம் என்பது மிக உயர்ந்த யோகம். அத்துணை யோகங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தை காட்டிலும் ரொம்ப விசேஷமானது பக்தி யோகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். ஓகே. யாராவது ஒருத்தர் வாசிங்க முதல் பதம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? முதல் ஸ்லோகம் வாசிங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபு, வாசிங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். ஸ்லோகம் வாசிக்க முடியுமா? ஸ்லோகம் வாசிக்க முடியுமா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபு. அநாஸ்ரித கர்ம பலம் ஸ்ரீ பகவானுவாச்ச. ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதியக ச சந்நியாசு ச ச யோகிச்ச நிரக்னர்ன சாக்ரியக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா வாசிட்டீங்க. தேங்க்யூ பிரபு. ஸோ இங்க பகவான் சொல்றார், ஒரு செயலற்ற தன்மையில் இருக்கிறாங்க இல்லையா, அதை காட்டிலும் நேத்தே நம்ம பார்த்தோம் இல்லையா, நான் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே பக்தி மார்க்கத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செயலற்ற தன்மையில் இருக்கக்கூடியவங்களை விட, அந்த யோகிகளை விட உயர்ந்தவர்கள். ஸோ அல்டிமேட்டா நீங்க நம்ம எந்த அத்தியாயம் எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் அந்த பக்தி யோகம் உயர்ந்தது அப்படின்றது அங்கங்க சொல்லியிருப்பார். ஸோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒரு செயலை செய்தா அதுக்கு பலன் இருக்கும். அந்த பலன் மேல பற்று இல்லாம எனக்கு கிடைத்த இது கடமை, அதை நான் வந்து பகவானுடைய கைங்கரியம், இது என்னுடைய பகவானுடைய பிரசாதம் அப்படின்ற பாவத்துல எவனொருவன் செயல்களை செய்கின்றானோ, கடமைக்காக மட்டுமே செயல்களை செய்கின்றானோ, அந்த கடமையை செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்ல பற்றில்லாமல் எவனொருவன் செயல்களை செய்கின்றானோ, அவங்கதான் வந்து உண்மையான சந்நியாசி, அவங்களே வந்து உண்மையான யோகிகள் அப்படின்றத சொல்றார். அதை தவிர்த்து நானும் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு நமக்கு உண்டான அந்த ஸ்வதர்மத்தையும் பண்ணாம வீட்டுக்கு உண்டான தர்மத்தையும் பண்ணாம தனியா இருக்காங்களே, அது வந்து அவங்க வந்து என்னது அவங்க வந்து உண்மையான சன்னியாசி கிடையாது அப்படின்றத இங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, நம்ம பார்க்க போற இன்னையோட அத்தியாயம் அஷ்டாங்க யோகம். 8 நிலைகள்ல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா யமம், நியமம், ஆச்சனம், பிராணயாமம், பிரத்யாகாரம்,
தாரணை, தியானம், கடைசியில வந்து சமாதி. சோ இந்த யமம் எந்தெந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் விட்டுடுறது. இந்த ஒரு சில செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டுடுறது யமம். நியமம் எதையெல்லாம் ஃபாலோ பண்ணணுமோ அதை நம்ம ஃபாலோ பண்றது. அது நித்தியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை ஆச்சனம். ஸோ இங்க வந்து எக்ஸாம்பிள் இங்க வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, யமம் வந்து அகத்தூய்மை, புறத்தூய்மை. தூய்மை அப்படின்னு வந்துட்டாலே புறத்தூய்மை, அகத்தூய்மை. குளிக்கிறது மட்டும் வெளிப்புறமாக இருக்கக்கூடிய தூய்மை மட்டுமல்ல, மனதளவிலுமே கூட நம்ம வந்து இந்த காம, குரோத, லோப, மோக்ஷ அந்த 6 விஷயமான இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், விடுபட்டு இருக்கணும். அடுத்தவங்க மேல அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, இல்ல ஒரு விஷயத்து மேல ரொம்ப அதீதமான பேராசை கொள்றது, கோபம் கொள்வது, 3 விதமான விஷயங்கள் வந்து நரகத்தோட வாயிற்கதவுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இந்த கோபம் அதெல்லாம் நம்ம வரப்போற அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். சோ அந்த மாதிரியான விஷயங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் விடுறது வந்து ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உட்புற பண்புகள், நியமம். அடுத்து இந்த இதெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம என்ன பண்றோம், அந்த அஷ்டாங்க யோகம் செய்வதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அந்த தியானம் பண்ண வேண்டிய அந்த இடம் வந்து அதோடைய சூழ்நிலை எப்படி இருக்கணும் அப்படின்றத பாக்குறது வந்து ஆச்சனம் அப்படின்றத பாக்குறோம். சோ அது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அந்த புண்ணிய தலத்தைக்கு உண்டான அதோட அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அமைதியாக இருக்கணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம அங்க வந்து என்ன இருக்கணும், அந்த உயர்ந்த ஸ்தானத்துல அமர்ந்து நம்ம வந்து தியானங்கள் பண்ணணும். அது மட்டும் இல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா தர்பை புல்ல போட்டு, மான் தோல் போட்டு, தர்பை புல் போட்டு, அதுக்கு மேல ஒரு தூய்மையான ஒரு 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 துணிகளை போட்டு அதுக்கு மேல அமர்ந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கு. சோ எப்படி நம்ம அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஆச்சனம், அந்த இடம், அமரக்கூடிய விதம், அது 2ம். இப்படி அமர்ந்தாச்சு உடனே என்ன பண்றோம், அந்த அந்த மூச்சு பயிற்சி இருக்கு இல்லையா, அதுல வந்து போக்கஸ்டா இருக்குது பிராணயாமம். சோ நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த உள்ள எடுக்கக்கூடிய சுவாசம், வெளிவிடக்கூடிய சுவாசம், அதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது. இப்படி நாம அதை தொடர்ந்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா புலன்கள் வந்து கட்டுக்குள்ளப்படும். ஐம்புலன்கள் சொல்றோம் இல்லையா, கண், காது, மூக்கு, அதன் மூலமாக நாம அடையக்கூடிய விஷயங்கள். அப்போ இங்க எப்ப பிராணயாமத்துல என்னுடைய மனதை இந்த மூச்சு பயிற்சியில நம்ம விடும்போது ஆட்டோமேட்டிக்கா புலன்கள் வந்து கட்டுப்படுகின்றது. அப்படி புலன்கள் ஒருமுகப்படுத்தும் போது நம்ம என்ன பண்றோம், ரொம்ப போக்கஸ்டா இருக்கும். தாரணை, கவனத்தை ஒருமுகப்படுத்துதல். இதை நாம் கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கும்போது அது தியானம் எனப்படுகின்றது. இதோட அந்த உயர்ந்த நிலை வந்து சமாதி, பகவானோட ஒருமித்து இருக்கிறது. அததான் வந்து முக்தி அப்படின்னு சொல்றாங்க இந்த அனுபவவாதிகள். அவங்களுடைய தாற்பயம் என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது அது எப்படி சாத்தியமாகும்? இப்ப பகவானுடைய அந்த ரூபத்தை நாம் நினைக்கும் போது, அவருடைய திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் அவர் இப்படிப்பட்டவர்ன்ற அந்த அந்த வர்ணனைகளை பார்க்கும்போது, கண்ணை மூடி யோசிக்கும் போது அப்படியே பகவான் நம்ம முன்னாடி வர்றார். சோ அதுல நமக்கு வந்து மெடிடேட் பண்றதுக்கு அவங்க அந்த ரூபத்துல நம்ம அழகா மெடிடேட் பண்ண முடியும். ஆனா அருவவாதிகள் வந்து பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அப்போ நம்ம எப்படி வந்து பரபிரம்மம் பகவானை வந்து 3 நிலைகள்ல புரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அது அந்த பிரைமரி முதல் நிலை வந்து அந்த பரபிரம்மம் நிலை. அதுல வந்து பகவானுக்கு ரூபமே இல்லை, எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கார் அப்கோர்ஸ். ஆனா அது வந்து முழுமையான புரிதல் இல்லை அப்படின்றத பாக்குறோம். இந்த அஷ்டாங்க யோகத்துல இருக்கக்கூடிய யோகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இந்த நிலையில வந்து அவங்க மெடிடேட் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ வந்து நம்ம சுருக்கமா பார்த்தோம். யாராவது ஒருத்தர் வாசிங்க, ஒரு மாதாஜி வாசிங்க பார்க்கலாம். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. பந்தூர் ஓகே மாதாஜி. வாசிங்க. அடுத்த வாய்ப்புகள் இருக்கு. யாராவது ஒருத்தர் வாசிங்க. பந்தூர் ஆத்மாத் மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாசிதக அனாத்மனஸ்து சத்ருத்வே வதேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனம் வந்து நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு பார்த்தோம்னா,
அதை நம்ம எப்படி பயன்படுத்துகின்றோம் அதுக்கு ஏற்றார்வால அது வந்து நண்பனாகவும் அல்லது எதிரியாகவும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மனதை நம்மளுடைய கட்டுக்குள் வைத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அது வந்து நமக்கு நண்பன். அது அதோட கட்டுக்குள் நாம போயிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நம்மளுடைய விரோதி. பிரபு டிஸ்டர்பன்ஸ் ஏதோ வந்துட்டே இருக்கு பிரபு, கொஞ்சம் பாருங்களேன். சண்முகம் பிரபு, ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து மனது எப்படி இருக்கணும், நம்ம எப்படி அதை வகைப்படுத்துறோமோ அதை சார்ந்ததுன்னு பார்க்கணும். யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஒரு மாதாஜி ட்ரை பண்ணீங்க போனதுல, வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? எஸ் மாதாஜி, தெரியுது வாசிங்க மாதாஜி. மாதாஜி, வாசிங்க. கேக்கல மாதாஜி, நீங்க பேசுறது கேக்கல. வாசிங்கோ. யோகி யோகி இஞ்சீத சததம் சததம் ஆத் ஆத்மானம் ஆத்மானம் ரகசித் ஏகாஹி யத சித்தாத்மா நிராசீர் அபரிக்கிரகா. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. பிரபு நீங்க அடுத்த ஸ்லோகம் வாசிக்கலாம் பிரபு. சோ அங்க இந்த யோகியோட தன்மைகள் என்ன அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ யோகி எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம பார்க்கிறோம் இல்லையா, 3 விதமான தவங்கள் நம்ம வரப்போற அத்தியாயங்கள்ல பார்ப்போம். தானம், தவம், யக்ஞம், அது வந்து அனைவருமே செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த 3 விதமான தவங்கள் எப்படி தவம் பண்றது, இந்த உடலை உபயோகப்படுத்தி எப்படி தவம் பண்றது, மனதை எப்படி தவத்தில் ஈடுபடுத்துவது, வாக்கு நம்மளுடைய நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். சோ இந்த 3த்தையும் பயன்படுத்தி நாம எப்படி தவம் பண்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த இங்க யோகியானவர்கள் இதையெல்லாம் என்ன பண்ணணும், பகவானுடைய அந்த பரமனுடைய தொடர்புல எப்போதும் அவங்க ஈடுபடுத்த வேண்டும். அவர்கள் எப்படி இருக்கணும், ஒரு தனிமையான இடத்தில். ஏன்னா அவங்க அவங்க பண்ணக்கூடியது என்ன எங்கன்னு பார்த்தோன்னா அஷ்டாங்க யோகம். அதனால அதுக்கு வந்து அந்த மனம் வந்து இங்க அங்கன்னு அலைப்பாயக்கூடாது. அது ஒரு ஸ்திரமா ஒரு இடத்துல இருக்கணும். அப்ப அதுக்கு இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் தூரமா இருக்கக்கூடிய அமைதியான ஒரு இடத்துல இருந்தாதான் அவங்க புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல அவங்க ஸ்திரமா தியானம் பண்ண முடியும். அதனால இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவங்க தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்தோட எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவங்க வந்து அப்படி செய்யும்போது அந்த உரிமை உணர்வுகள்ல இருந்தும் ஆசைகள்ல இருந்தும் அவங்க விடுபட்டு இருக்கணும். எப்ப வந்து இது என்னுடையது, நான் அப்படின்னாலே அது அந்த அகங்காரம். என்னுடைய சமூகம், என்னுடைய குடும்பம் வந்துச்சுட்டா அங்க மமகாரம் அப்படின்னு பார்க்கணும். இந்த 2 விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருந்தாதான் நம்மளால பகவானுடைய நிலை இதுல வந்து ஸ்திரமா இருக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வாசிங்க பிரபு, 2 ஸ்லோகங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறேன். வாசிங்க பிரபு. தூஷௌ தேசே பிரதிஷ்யாப்ய ஷரீரம் ஆஷ்ணம் ஆத்மன நாத் உச்சரிதம் நாதி நீசம் தைலாஜின குஷோத்தரம் சத்ரை காக்கம் மனக்ருத்வா யத சித்தேந்திரிய கிரிய உபவித்யாசனே புகுஜ்வாத் யோகம் ஆத்ம விஷித்தையே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான்தோளாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் இதை பயில வேண்டும். யோகத்தை பயில வேண்டும் இல்லையா? யோகத்தை பயில வேண்டும். இது வந்து இந்த கலியுகத்துல சாத்தியமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம முதல்ல இப்ப புனிதமான தூய்மையான இடம் எங்க இருக்குன்றதே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அது இல்லாம தர்பை புல்லை பரப்பி அதுக்கு மேல மான் தோல்லாம் போட்டு அவந்தோன்னா இப்ப நம்ம வந்து வில் பி அண்டர் பார் இல்லையா, நம்ம கைது பண்ணப்படுவோம். அதனால சோ இந்த அஷ்டாங்க யோகம் கலியுகத்திற்கு உகந்ததா அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம பார்க்குறோம் சதுர்யுகம் பார்க்குறோம் இல்லையா, சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். ஸோ இந்த சத்தியயுகத்துல நிறைய ஆயுட்காலம் இருந்துச்சு. 1,00,000 அவங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்டா இருந்தது அவங்களோட வாழ்நாள். இப்ப நமக்கு 100 வருடங்கள் தாண்டதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த 1,00,000 இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து
தன்னுடைய வாழ்நாளை 4 ஆசிரமமா பிரிச்சுடுறாங்க. 25,000 வருடங்கள் பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு. ஆனா அதனால அவங்களுக்கு நிறைய ஆண்டுகள் இருந்ததுனால இந்த தியானம் என்பது அந்த சத்தியுகத்துக்கு வந்து பிரதானமா இருந்துச்சு. ஆனா கலியுகத்துல வந்து இது ரொம்ப கடினம். அதுவும் புலன்களை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அதெல்லாம் வந்து கலியுகத்துல கஷ்டம். அப்ப கலியுகத்தோட தர்மம் என்ன, இந்த யுக தர்மம் என்ன, நம்ம எப்படிதான் வெளியில வருது அப்படின்றதுக்காக தான் பகவானே வந்து அவதாரம் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்ன்றத சொல்லிட்டு போயிட்டார். நம்ம வந்து பாக்குறோம், இருக்கிறதுலே இந்த இரும்பு யுகம் வந்து கலியுகம். இந்த கலியுகம் ரொம்ப கொடுமையானது அப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் கலியுகத்துல இவ்வளவு கொடுமையாக இருந்தாலும் ரொம்ப ஒரு பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வெறுமனே பகவானுடைய நாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. வெறுமனே பகவானுடைய நாம உச்சாடனம் செய்யறதன் மூலமாக ஒரு ஒரு யுகத்திலையும் அவங்க என்னெல்லாம் செய்து அந்த யுகத்தோட தர்மம் என்னெல்லாம் செய்து அவங்க பலனை பெற்றாங்களோ அதே நாம இந்த கலியுகத்துல பெற முடியும். இதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப கருணையோட இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை கோலோக விருந்தாவனத்துல இருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து நம்ம வந்து ஆசனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எப்படிப்பட்டதாக இருக்கணும்? தனிமையான இடமா இருக்கணும், தர்பப்புள்ள பரப்பணும், அதுக்கு மேல மான் தோல், அதுக்கு மேல ஒரு மெல்லிய துணி, அதுக்கு மேல நாம அமர வேண்டும். அதுவும் எப்படி இருக்கணும்? ரொம்ப உயர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அப்படி அமர்ந்து நம்ம என்ன பண்ணோம்? புலன்கள், மனம் எல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் வந்து நாம இத பயிற்சி செய்ய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாரா மாதாஜி ஒருத்தங்க வாசிச்சீங்க, வாசிங்க மாதாஜி. வாசிக்கிறேன் மாசாஜி. வாசிங்க. யுஜ்ஜன்ன ஏவஸ்தாமானம் யோகி நியது மானச ஷாத்தினம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிக சக்தி கதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையாறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைத்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ண லோகத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்படி அவங்க அந்த பிரத்யாகாரில என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, மனம், புலன்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க ஒருமுகப்படுத்துறாங்க. அப்படி கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறம் அது அந்த மனசு வந்து ஒழுமுகப்படுத்தப்படுகின்றது. பௌதீக வாழ்க்கையில இருந்து அவங்க பகவானுடைய திருநாட்டை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு பேர் வந்து பிரத்யாகார. சோ பிரத்யாகாரல புலன்களை கட்டுப்படுத்துதல்ன்றது ரொம்ப சிரேஷ்டமா சொல்லப்பட்டிருக்கு. ஸ்வர்ணா மாதாஜி, நீங்க போன இதுலயே நீங்க வாசிச்சீங்க. நான் வந்து உங்களை மியூட் பண்ணிட்டேன். இப்ப நீங்க வாசிங்க மாதாஜி. ஸ்வர்ணா மாதாஜி, சாரி, இப்ப வாசிங்க. உங்களால முடியுதுன்னா அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க ஸ்வர்ணா மாதாஜி. நாத்யஷ்னஸ் தியோதகோ அஸ்தி சைகாந்தம் அனஷ்னதः சாதி ஸ்வப்ன ஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து நம்ம ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார், யோகி ஆறதுக்கு உண்டான தகுதிகள் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எதுவுமே வந்து நம்ம தமிழ்ல பார்த்திருக்கோம் இல்லையா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு. சோ அவங்க அதிகமாகவும் உண்ணக்கூடாது, குறைவாகவும் உண்ணக்கூடாது, அதிகமாகவும் உறங்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கணும். எல்லாமே வந்து ஒரு எல்லைக்குள் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து அவங்க வந்து யோகி ஆகிறதுக்கு உண்டான தகுதிகள் இருக்கு அப்படின்றத வந்து இங்க ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றாரு. இப்ப நியமத்தை பத்தி பார்த்துடலாம். யாராவது ஒருத்தர் வாசிங்க. பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? வாசிங்க. யாராவது ஒரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறேன். வாசிங்க பிரபு, வாசிங்க. அடுத்தது நீங்க வாசிங்க மாதாஜி. இப்ப பிரபுஜி வாசிக்கணும். பிரபுஜி வாசிங்க. யுக்தாஹார விகாராஷ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மஸ்ரீ யுக்த ஸ்வாப்னவபோதஸ்ய யோகோ பகவதி துஹா. உண்ணுதல், ஒருங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த
இந்த முக்கியமா நம்ம பண்ணக்கூடிய செயல்களை வந்து ஒரு ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னா அதனால வரக்கூடிய எந்த விதமான துன்பங்களையும் நம்ம பெருமளவில் வந்து நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்க வந்து லெவல் 3ல வந்து நீங்க படிப்பீங்க. ஸ்ரீ ஈஷோபனிஷத், பக்தி ரசாமிருத சிந்து, அப்புறம் வந்து உபதேசாமிருதம் இதெல்லாம் படிப்பீங்க. ஸோ அதில் வந்து இந்த நாக்கு, வயிறு, பால் உறுப்பு அப்படின்றது எல்லாமே ஒரே கோட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ சாப்பிட்ற சாப்பாடை நம்ம ஒரு ஒரு நெறிப்படுத்திட்டோம் அப்படின்னா மற்ற விஷயங்கள் வந்து ஒரு ஒழுங்கு ஆயிடும் அப்படின்றத நம்ம அதுல இருந்து பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த 6 விஷயங்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த சாப்பாடு விஷயங்கள் வந்து ரொம்ப அஹ், அஹ், கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எதுவுமே வந்து ஒரு அளவோடு இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை. ஸோ உறங்குதலுமே கூட நமக்கு வந்து 6 மணி நேரம் வந்து நம்ம வாழ்க்கை வந்து 8 மணி நேரம், ஒரு நாளோட 24 மணி நேரத்தை 8 மணி நேரமா இது பண்ணிக்கலாம். 8 மணி நேரம் நம்மளுடைய வேலைகளை செய்யறதுக்கு, 8 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி பண்றதுக்காக நம்ம ஒதுக்கியே ஆகணும். 8 மணி நேரம் நம்மளோட ரெஸ்ட் மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். புரோபாதர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் அவ்வளவுதான் அவருடைய உறக்கம். தன்னுடைய மொத்த டைம் வந்து அவர் எதுக்காக டிவோட் பண்றாரு அப்படின்னாக்கா, டிவோட் பண்றாருன்னா சாஸ்திரங்களை வந்து மொழிபெயர்த்து மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வியாக்கியானம் செய்வதற்காகவும் அப்படி நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லாம் ஒரு உயர்ந்த நிலையில நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ நம்மளுடைய உறங்குதலையுமே கூட நாம நெறிப்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் என்ன மூல காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பிளஸ் நம்மளோட உண்ணுதல், அந்த சாப்பாடு பேட்டர்ன் எல்லாம் மாறினது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தது வந்து உழைப்பு. அந்த உழைப்புமே கூட நமக்கு 8 மணி நேரம் தான் இருக்கணும். அதை திருப்பி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன செய்ய போறோம்? 8 மணி நேரத்துக்கு மேல உழைச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அதை நம்ம கொஞ்சம் நமக்கு 2 விதமான கடமைகள் ஒண்ணு இருக்கு. ஒண்ணு வந்து ஆத்மா சார்ந்த கடமை, இன்னொன்னு வந்து இந்த உடல் சார்ந்த கடமை. நம்ம என்ன பண்றோம்? ஆத்மான்றதே உணரல. அதுக்கப்புறம் உணர்ந்தாலுமே கூட அதுக்கு உண்டான கடமைகளை நம்ம ஒன்றும் செய்யறதே இல்லை. எப்படி ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துனாதான் அது வந்து நல்ல செழிப்பா இருக்கும். அது போல இந்த ஆத்மாக்கு உண்டான உணவு என்ன அப்படின்னா நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்ன அப்படின்றத புது ஒரு உணர்ந்து அதை புதுப்பித்துக் கொள்வது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய உழைப்புமே கூட ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். 8 மணி நேரத்துக்கு அதிகமா நம்ம உழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது போல கேளிக்கை, நம்மளுடைய அந்த அந்த என்டர்டெயின்மெண்ட் இப்பன்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் ஒவ்வொரு வீட்லயும் நிறைய ஒரு வீட்லயும் 10 தலை இல்ல 100 தலைக்கு மேல ராவணன்கள் இருக்காங்க நம்ம வீட்ல. எந்த ஒரு சோஷியல் மீடியா எடுத்தாலும் அவ்வளோ ஒரு அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து தலை சுத்துது. ஸோ அதனால நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல அதுல நம்ம மூழ்கி போயிடக்கூடாது. ஸோ கேளிக்கையும் மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட நம்ம பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை பத்தி பேசணுமே தவிர்த்து அனாவசியமா மற்றவங்களுடைய கதையை பிரஜல்பா செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு கதை இருக்கு, நம்ம அதை பார்ப்போம் நம்ம. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நெறிப்படுத்தணும். அப்படி நெறிப்படுத்தினாதான் நம்மளுடைய மேக்சிமம் துன்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா களையப்படும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. தாரணா. ராஜகோபால் பிரபு. வணக்கம் மாதாஜி. வணக்கம் மாதாஜி. வணக்கம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபு. ஓகே. இன்னொரு ராஜகோபால் பிரபு இருந்தாங்க, அவங்க தான் நினைச்சேன் நான். வாசிங்க பிரபு. யதா விநியதம் சிததம் ஆத்மன் ஏவா திஷ்டதே நித்ஸ்ருக சர்வ காமேப்யோ யுக்த இத்யுத்யதே ததா யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றார். நன்றி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஸோ இங்க யோகியானவர்கள் இந்த யோக பயிற்சி பண்றாங்களே அவங்களுடைய மெயின் இது என்ன அப்படின்னாக்கா மனதோட செயல்களை ஒழுங்குபடுத்தணும். அதை கொஞ்சம் டிசிப்ளினா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜட ஆசைகள்ல இருக்கக்கூடிய அந்த பற்று வந்து விலகிவிடும். அப்ப அவங்க அந்த யோகத்துல நிலை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்க அதுல நிலைத்து கவனத்தை ஒருமுகப்படுத்தி அதை பண்றத வந்து நம்ம தாரணா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தியானா. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது இருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமாம் ஸ்மிருதா
योगिनो यद सिद्धस्य எஞ்சதோ யோகம் ஆத்மனகா. காற்று வீசாத இடத்திலுள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. இந்த தியானம் இதுல என்ன ஆகுது அப்படின்னாக்கா எந்த ஒரு ஆசிலேஷனும் இல்லை, மனசஞ்சலப்படலை. அவங்க எப்படி வந்து ஒரு காற்று இல்லாத இடத்துல நம்ம தீபம் ஏத்தி வச்சோம்னா அது எப்படி நிலையா இருக்கோ அது போல இவங்க ஆல்ரெடி மனதை கட்டுப்படுத்திட்டாங்க. ஸோ மனது அந்த இதுலயே லயித்து இருக்கு. அப்போ அந்த அந்த நிலையை வந்து தியான நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க மனதை அவங்க முழுவதுமாக கட்டுப்படுத்திட்டாங்க. ஸோ அந்த திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் அவங்க ஸ்திரமாக இருக்காங்க, அதிலே நிலைத்து இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிறைய ஸ்லோகங்கள் 20ல இருந்து 23 யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி. யாரும் வாசிக்கலையே அவங்க வாசிங்க, வாசிக்காதவங்க வாசிங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க, வாசிக்காதவங்க. யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன் ஆத்மனி துஷ்யதி சுகம் ஆத்யந்திகம் யத்தத் புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் ஸ்திதிதச்சலதி தத்வதக யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதேனாதிகம் ததக யஸ்மின் ஸ்திதிதோ நதுகேன குருநாபி விசால்யதே தம் வித்யாத்துக சம்யோக வியோகம் யோக சஞ்சிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு வாசிச்சவங்க பார்க்கலாம். சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. ஸோ கடைசி நிலை வந்து சமாதி, அந்த 8வது நிலை. ஸோ நம்ம யம நியம ஆச்சன பிராணயாம பிரத்யாகார தாரணை தியானம் சமாதி கடைசி நிலை. இந்த சமாதி நிலையில வந்து அவங்க என்ன பண்றாங்க, தனக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானை பிரார்த்தனை செய்து பகவானை மெடிடேட் பண்ணி அவங்க அந்த பகவானோட ஒன்றுடையணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ இப்படி தன்னை உணர்ந்து அதுல இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அதுதான் வந்து சமாதி நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா அவங்க உணர்ந்துட்டாங்க தன்னுடைய நிலை. என்னது தன்னுடைய நிலை? இந்த ஆத்மா நித்தியமானது, இந்த உடல் அழியக்கூடியது. அப்போ இந்த ஆத்மா நித்தியமானதுன்னு போது மற்ற உடல் சார்ந்த அந்த இன்பங்கள்ல அந்த பற்றுல மேல வந்து அவங்களுக்கு ஆசை கிடையாது. அந்த உடல் சார்ந்த உணவுகள்ல வந்து ஆசை கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இன்பத்தில் லயித்து இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றாரு இல்லையா, மனம் வந்து ரொம்ப கட்டுப்படணும். அப்ப புலன்கள் கட்டுப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், ஒரே மாதிரியான விஷயத்துல வந்து லயித்து இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். அப்ப அர்ஜுனன் வந்து சொல்வார், கிருஷ்ணா நீ மனசை ஒருமுகப்படுத்தணும்னு சொல்றியே, மனசு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு காற்றை கூட நம்ம ஒரு குடுவையில் அடைச்சிடலாம், ஆனா மனதை ஒருமுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் கிருஷ்ணா அப்படிங்கிறார். யார் இந்த அர்ஜுனன்? நம்ம பாக்குறோம் இல்லையா, துரோணாச்சாரியர் 100 கௌரவர்கள் பாண்டவர்கள் 5 பேர் 105 பேருக்கும் அவர் வந்து கலைகளை கற்றுத் தருகின்றார். ஆனா அத்தனை பேருக்கும் மத்தியில அர்ஜுனன் மட்டும்தான் வந்து சிறந்த சிஷ்யனாக இருக்க. அந்த அந்த முதல்ல அவர் வந்து அந்த கலையை கற்றுத்தரும் போது அந்த வில்வித்தையை அவருக்கு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்கும்போது யாரும் அவருக்கு திருப்திகரமான பதில சொல்லல. அப்ப அர்ஜுனன் மட்டும்தான் அந்த பறவையோட கண் எனக்கு தெரியுது அப்படின்றத அவர் சொன்னார். ஒரு வில்லாளியோட நோக்கம் வந்து ரொம்ப ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அப்படி மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அர்ஜுனன் இடத்துல இருக்கு.
திரௌபதியோட திருமணம் நடக்கும்போதும் சுயம்வரம் நடக்கும்போதும் அப்படித்தான். அத்தனை பேர் இருந்தாலுமே இவர் அந்தனர் வேடமிட்டு அர்ஜுனன் எப்படி வந்து அவருக்கு என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு, மேல வந்து மீன் சுத்திட்டே இருக்கும், அதோட பிம்பம் வந்து கீழே இருக்க தண்ணியில தெரியும். ஸோ கீழே பார்த்துக்கிட்டே அந்த மீனோட அந்த கண் அதை பார்த்து நம்ம அடிக்கணும். இதுதான் வந்து டாஸ்க். அப்ப அதை செய்யணும்னா எவ்வளவு தூரம் ஃபோக்கஸ்டா இருந்தா அதை முடியும். அப்படி அந்த சுயம்பரத்துல வெற்றி வாகை சூடிய அர்ஜுனன் வந்து இங்க கிருஷ்ணர் இடத்துல சொல்றார். என்னன்னு சொல்றார்? மனதை ஒருமுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாச்சே கிருஷ்ணான்னு சொல்றார். சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது அர்ஜுனனுக்காக சொல்லப்படல, நமக்காக அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல கேட்கிறார். மனசை கட்டுப்படுத்தினாதான் அஷ்டாங்க யோகம் சாத்தியம் அப்படின்னு புரியுது. ஆனா அந்த மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, ரொம்ப கடினமாச்சு, வேற ஏதாச்சும் சிம்பிளிஃபைடா சொல்லு கிருஷ்ணான்னு சொல்லி கேட்கிறார். யாராவது ஒருத்தர் வாசிங்க 34வது பதம் வாசிங்க யாராவது. சஞ்சலம் மாதாஜி நான் ஹி மன வாசிக்கிறேன். கிருஷ்ணோ பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோரிவ இவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்கு இப்ப பகவான் என்ன ஆன்சர் பண்றான்னு பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் வாசிங்க, யாரோ ட்ரை பண்ணீங்க ஸ்ரீ முன்னாடி. பகவான் வாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருக்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் இங்க நமக்கு என்ன ஆன்சர் பண்றாரு? உண்மைதான் அர்ஜுனா, நீ சொல்றது கரெக்ட் தான். மனசை வந்து கட்டுப்படுத்துறது சாத்தியம் இல்லை. ஆனா அது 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 வந்து அமைதியற்றது அடக்குறது வந்து சந்தேகத்துக்கு இல்லாம கஷ்டம்தான். ஆனா அது சாத்தியம், அதை நம்ம பண்ண முடியும். எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, தகுந்த பயிற்சி. மீண்டும் மீண்டும் நாம இந்த பயிற்சி செய்யும் போது அதை வந்து நம்ம அந்த மனதை வந்து கட்டுப்படுத்த முடியும். அது மட்டுமல்ல, பற்றின்மை, அந்த பற்றற்று நாம செயல்கள் செய்யுது, இந்த 2 விஷயத்தின் மூலமாக மனதை கட்டுப்படுத்துவது சாத்தியம் அப்படின்னு சொல்றாரு. டிஸ்டர்பன்ஸ் ஏதோ வந்துட்டே இருக்காது, கொஞ்சம் பாருங்களேன். ஹரே கிருஷ்ணா. சொன்னா மாதாஜி, நான் வந்து மியூட் பண்றேன். யாரெல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்களோ ஓ சாரி, பவிதா மாதாஜி நான் பண்ணிட்டேன். சாரி. ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி, நான் பாத்துக்கிறேன் மாதாஜி. இன்னும் 10 நிமிஷம் தான் மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல, சண்முகம் பிரபு இருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணும் போல இருக்கு. ஓகே, அவங்களுக்கு காணும். ஓகே, சோ இங்க வந்து போயிட்டு இருக்காரு மாதாஜி, எப்படியோ கோஹோஸ்ட்ல இருந்து வெளில வந்துட்டு இருக்கு அவருக்கு. ஓகே ஓகே மாதாஜி. இங்க எப்படி என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, மனம் வந்து ஒரு நண்பனா அல்லது எதிரியான்னு பார்த்தா, எப்ப மனதை நாம கட்டுப்படுத்துறோமோ அப்ப அது வந்து நமக்கு நண்பன். மனது நமக்கு எப்படி கட்டுப்படுத்துதோ அப்ப அது வந்து விரோதி அப்படின்றத பார்க்கணும். சோ இங்க வந்து அர்ஜுனன் திருப்பி அடுத்த கேள்வி கேட்கிறாரு. யோக நிலை, இப்ப நீங்க சொன்னீங்களே அஷ்டாங்க யோகம், யம நியம ஆசனா இந்த இதெல்லாம் நம்ம பண்ணணும். அப்படி நாம ஒரு நிலையில இருந்து உயர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது அதுல நான் முழுமை பெறல அப்படின்னாக்கா அவங்களோட கதி என்னன்றது கேட்கிறேன். சோ இங்க வந்து வெற்றி அடையாத அந்த யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். சோ அதுக்கு வந்து அர்ஜுனன் கேட்ட அந்த கேள்விக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க பதில் சொல்றாங்க. 2 விதமான பதில். அந்த யோக நிலையில அந்த ஆரம்ப நிலையில இருந்து அவங்க வீழ்ச்சி அடைந்துட்டாங்கன்னா அவங்களோட கதி என்ன, ரொம்ப முதிர்ந்த நிலையில போய் அவங்க வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களோட கதி என்ன. சோ அந்த அப்படிப்பட்டவங்களுடைய அந்த ஆரம்ப நிலையில இருக்கவங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க, அதுலதான் பக்தியில வந்து எந்த ஒரு குறைவுமே கிடையாது, பக்தி எப்பவுமே முழுமையானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த வெற்றி அடையாத யோகி என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, இந்த புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த லோகங்கள்ல போயிட்டு பல வருடங்கள் அனுபவித்த பின், பல வருடங்கள் அங்க இருக்கக்கூடியதெல்லாம் அனுபவிச்சுட்டு மீண்டும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ஒரு நல்லவங்களோட குடும்பத்துல, அப்படி இல்லைன்னா ஒரு பெரும் செல்வந்தர்களுடைய குடும்பத்துல பிறக்கிறாங்க. சோ தட் அவங்களுக்கு வந்து அந்த அந்த உடல் சார்ந்த தேவைகள்ல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுன்ற அவசியம் இருக்காது. அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு பக்தி மார்க்கத்துல அவங்க வந்து சேர முடியும், அதுல ஃபோக்கஸ்டா இருக்க முடியும். ஒரு நல்லவங்களோட குடும்பத்துல இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க பக்தியில அவங்கள குழந்தைங்களை கொண்டு போக முடியும்.
சோ இதுதான் வந்து நிலை. இந்த ஆரம்ப நிலையில அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நிறைய வருடங்கள் வந்து புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த மேலுலகங்கள்ல சென்று நம்ம பார்க்கிறோம் 14 லோகங்கள் பகவானுடைய புருஷ அவதாரம் மகாவிஷ்ணு கர்ப்பதவ விஷ்ணு அவரோட நாபிக் கமலத்துல இருந்து வரக்கூடிய பிரம்மதேவர் அந்த தாமரை அதுல பிரம்மதேவர் விற்றிருக்கின்றார். 14 லோகங்கள் பார்த்தோம். பூமி மத்தியில இருக்கு, அதுக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம என்ன நிலையில நாம வந்து பக்தி தொண்டு சேர்ந்து வீழ்ச்சி அடைந்துட்டோமோ அதற்கு ஏற்றாறு போல இந்த 6 லோகங்கள்ல சென்று நிறைய வருடங்கள் வந்து அந்த இன்பத்தை எல்லாம் அனுபவித்து மீண்டும் இதே பூலோகத்துக்கு தான் வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவங்க என்ன பண்றாங்க, நல்லவர்களுடைய குடும்பத்தில் பிறந்து மீண்டும் செல்வந்தர்களோட குடும்பத்தில் அவங்க பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். சோ இதுல இருந்து யோகிகளுக்குமே கூட முழுமை அடையல அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் பிறப்பெடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. இப்ப நீண்ட கால யோக பயிற்சி பண்ணி அவங்க வெற்றி அடையல அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஆன்மீகிகளோட குடும்பத்துல அவங்க பிறக்கிறது உறுதி. அந்த மாதிரியான பிறவி ஆனா நிச்சயமாக ரொம்ப அரிதான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்க என்ன பண்றாங்க, அந்த உயர்ந்த ஆன்மீகிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறக்கிறாங்க. அது வந்து மிகவும் அரிதான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இந்த ஸ்லோகம் வாசிங்க பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி, யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்த தமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண பிரபு. நன்றி பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஸ்லோகம். சோ இப்படி யோக நிலைகள்லாம் பயிற்சி பண்றாங்களே அத இவ்வளோ அந்த யோகிகளுக்கு மத்தியிலையும் கூட யாரு வந்து பக்தி தொண்டுல நிலையாக இருக்காங்களோ அது இங்க ரொம்ப கிளியரா சொல்ற. இந்த எல்லா யோகிகளுக்கு மத்தியில எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் பகவான் இருக்கார் அவரை நம்ம காப்பார் அப்படின்ற அந்த உறுதியோட எண்ணில் நிலைத்து, எந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, பகவானே இங்க தன்னை சொல்றார், எண்ணில் நிலைத்து ஸ்ரீ கிருஷ்ணரில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஜீவாத்மா பரமாத்மா இருக்கு இல்லையா, சோ பகவான் எல்லாருக்குள்ளேயும் வீற்றிருக்கின்றார். தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. சோ பகவானுக்கு யாரு பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க எப்படிப்பட்டவங்க, எனக்கு ரொம்ப நெருங்கியவர்களும் எல்லாரை விட உயர்ந்தவர்கள். இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு 8 நிலைகள்ல இருந்து உயர்ந்து போறாங்களே அந்த யோகிகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள் அப்படின்றத சொல்றாரு. இதுவே எனது அபிப்பிராயம். சோ ஃபைனலா அவர் என்ன கன்க்ளூட் பண்றாரு, எல்லா யோகத்திலையும் அஷ்டாங்க யோகம் சிறந்தது, அவங்க என்ன வந்து அடையறாங்க. சந்நியாச யோகம் சிறந்தது, அவங்க வந்து அடையறாங்க. ஆனா அனைத்திலும் வந்து ரொம்ப சிரேஷ்டமானது, ரொம்ப உயர்ந்தது எது அப்படின்னாக்கா பக்தி யோகம். யோகிகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றது சொல்றாரு. யாராவது ஒரு மாதாஜி வாசிச்சு முடிங்க பார்க்கலாம் இந்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதா சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுனம் சம்வாதே தியான யோக நாம சஷ்டோத்யாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா அனைத்து யோகங்களிலும் பக்தி யோகம் சிறந்தது. இப்ப இதுவரைக்கும் நம்ம கர்மயோகம், ஞான யோகம், சந்நியாச யோகம், சாங்கிய யோகம், அஷ்டாங்க யோகம், ஆனா எல்லா யோகத்திலும் சிறந்தது வந்து பக்தி யோகம். இத்தனை படிகள் இருந்தாலுமே பக்தி யோகம் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே பார்த்தது போல 4 யுகங்கள் சத்துர் யுகம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு சுழற்சிக்கு வந்து 4 யுகங்கள் இருக்கு. என்ன? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்தியயுகத்துல நமக்கு ஆயுட்காலம் அதிகம், 1,00,000 வருடங்கள் வாழ்ந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா விஷ்ணு பகவானை பற்றி தியானம் செய்யறாங்க.
அதுதான் வந்து அந்த யுகத்துல ஒவ்வொருத்தவங்களும் செய்யக்கூடிய தர்மம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது திரேதா யுகம். திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த யாகங்களை செய்தார்கள். சரியான மந்திர உச்சாடனம், அவங்க நெருப்பெல்லாம் வைக்கணும்னு தேவையில்லை, அந்த மந்திரத்தை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு வருது, அக்னி ஹோமம் பண்றாங்க. அது போல எந்த உயிரை அந்த யஜ்ஞகுண்டத்துல போடுறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே அந்த உயிரினம் அதை விட உயர்ந்த நிலைக்கு மாறி போகும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால்தான் திரேதாயுகத்துல சரியான உயர்ந்த பிராமணர்கள் இருந்தாங்க, மந்திர உச்சாடனம் சரியாக இருந்தது, விலை உயர்ந்த பொருட்களை, தூய்மையான பொருட்களை யஜ்ஞகுண்டத்துல வந்து அவங்க உபயோகித்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கலியுகத்துல இந்த யஜ்ஞங்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஒரே மந்திரம் வந்து நமக்கு வந்து மகா மந்திரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விரிவான கோவில் வழிபாடு, ஆலய வழிபாடு வந்து துவாபர யுகத்தில். இப்ப கலியுகத்துல எங்க கோயில்கள் நிறைய இருக்கு, ஆனா நமக்கு வந்து வழிபாடு செய்யறதுக்கு உண்டான பொருள் உதவிகள்லாம் நமக்கு இல்லாம இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இரும்பு யுகமாக இருக்கு கலியுகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆனா கலியுகத்தோட யுக தர்மம் என்ன? சத்திய யுகத்துல நம்ம தியானம் பண்றோம், திரேதா யுகத்துல நாம வந்து யஜ்ஞம் பண்ணணும், துவாபர யுகத்துல நாம வந்து கோவில் வழிபாடு பண்ணணும்னு பார்த்தோம். அப்ப கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே, ஹரே ஹரே ராம ராமா ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ராமா ஹரே ஹரே அப்படின்றத ஹரே. நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து பார்க்கணும், சைத்தன்ய மகாபிரபு எப்பவுமே பகவான் தானா வரமாட்டார், அவரோட பரிவாரத்தோட தான் வராருங்க. சோ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கருணையோட அருளி இருக்கார். இந்த கலியுகத்தோட முடிச்சுகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா பகவானுடைய நாம உச்சாடனம். சோ நம்ம பாக்குறோம் இந்த இந்த ரெண்டு இதுல என்ன புரிதல் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தெரியுது? இந்த பிக்சர் பார்த்த உடனே, இமேஜ் பார்த்த உடனே என்ன தெரியுது? என்ன ஒரு புரியுது? லிஃப்ட், ஒரு லிஃப்ட் மின் தாங்கி இருக்கு மாதாஜி. ஒரு ஓகே. படிக்கட் லிஃப்ட் வந்து தன்னால நம்ம போகணும்னு அவசியம் இல்ல, தன்னாவே உயர்த்தி விட்டுரும். ஆனா ஒரு படிக்கட் வந்து நம்ம ஏறி பயணிக்கிற மாதிரி ஒரு, என்னோட புரிதலுக்கு மாதிரி சொல்றேன். நம்ம ஏறி நம்ம பயணப்பட்டாதான் அந்த இடத்துக்கு போக முடியும். ஆனா லிஃப்ட் நம்ம நிறுந்தாவே அது தானா நம்மளை உயர்த்தி எடுத்துட்டு போய் அந்த இடத்துல விட்டுரும் மாதாஜி. ஹரிபோ, சூப்பர். சோ பக்தி யோகம் என்பது அப்படித்தான். நம்ம அதுக்கு ரொம்ப மெனக்கட வேண்டாம். இப்போ ஒரு 100 மாடி கட்டடம் இருக்கு அப்படின்னாக்கா யோசிச்சு பாருங்க, நம்ம படியேறி போறோம்னா எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரிதான் மத்த யோக பயிற்சிகள். அதே சமயத்துல நம்ம பக்தி யோகம் எடுவது எப்படி அப்படின்னாக்கா இந்த லிஃப்ட். சோ நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கணும்ன்றதை நம்ம பாக்குறோம். ஏன்னா இருக்கிறது கலியுகம். இந்த 8 நிலையை யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி புரோபாதர் கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்கார்? புலால் உண்பதை தவிர்க்கணும், மாமிசம் எடுத்துக்க கூடாது, மது இருக்கக்கூடாது, குடிக்க கூடாது, அதுக்கப்புறம் வந்து தகாத பாலுறவு கூடாது, சூது இருக்கக்கூடாது, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல எத்தனை விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியுது? அதே மாதிரி செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லியிருக்காரு? நம்ம வந்து இது பகவானுடைய நாம உச்சாடம் 16 மாலைகள் ஜபம் பண்ணணும், 108 முறை ஒரு தடவை ஒரு மாலை சுற்றுறது வந்து ஒரு மாலை, அது போல 16 மாலைகள் ஜபம் பண்ணணும். ஒரு மாலை 108 முறை பகவானுடைய நாம சொல்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஹார்ட்லி அந்த அந்த 108 முறை சொல்றதுக்கு கம்ப்ளீட்டா ஒரு 6 to 7 minutes எடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படி பக்தி தொண்டு வெறுமனே பகவானுடைய நாமத்தை சொல்றதுனால எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம அங்க பாக்குறோம். புலன்களை கட்டுப்படுத்தணும், மனதை ஒருங்கு நிலைப்படுத்தணும், அதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் மனசு அப்பதான் எப்ப நம்ம போக்கஸ்டா இருக்கணும்னு நினைக்குமோ அப்பதான் அது அங்கெல்லாம் போகும். காலையில என்ன நடந்துச்சு, இங்க என்ன பேசணும், அங்க என்ன பண்ணோம், ஆபீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு அப்படியே மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? சோ பக்தி யோகம் என்பது மிகவும் சிறந்தது. இந்த கலியுகத்துல அஷ்டாங்க யோகம் என்பது கடினம். ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம மொபைல் இல்லாம இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த கலியுகத்துல அந்த அத்துணை புலன்களையும் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது வந்து பியூரிஃபை ஆகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மாதாஜி சொன்னது போல பக்தி யோகம் செய்வதன் மூலமாக நம்ம உடனே லிஃப்ட் மாதிரி உடனே பகவான் அடைகின்றோம். அதே மற்ற யோகங்கள் பார்த்தா நம்ம அதுக்கு ரொம்ப மெனக்கடணும். அவ்வளோ மெனக்கட்டு போய் சேருவோமான்றதும் நமக்கு தெரியல. ஆனா பக்தி யோகத்துல அப்படி இல்ல. பகவான் சொல்றாரு இல்லையா, வெறுமனே நம்ம எப்பவுமே இப்ப என்ன பண்றோமோ அதுதான் கடைசி நேரத்துல நமக்கு. வாழ்நாள் முழுவதும் நான் அவருடைய நாம மட்டுமே சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், மரணிக்கும் தருவாயிலும் அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பை டிஃபால்ட் அதுதான் நமக்கு ஸ்டோர் ஆயிருக்கும் இல்லையா? சோ இது வந்து நிதர்சனமான உண்மை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ கலியுகத்தோட யுக தர்மம் சங்கீர்த்தன யஜ்ஞம்
என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நாம உச்சாரணம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே. ஹரே ஹரே. சோ பகவானுடைய இதை எதுக்கு நம்ம எதுவுமே அப்படி காற்றுல சொல்ற மாதிரி சொல்லல. வேத குறிப்புகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ வேதங்கள்ல எதுக்கு நாம உச்சாடனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கிருஷ்ண யஜுர் வேதத்துல கலி சந்தாரண உபனிஷத், வேதங்களை புரிந்து கொள்வதற்காக நமக்கு உபனிஷத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதுல சொல்லப்ப இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதக் பாதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதபரதரோ உபாயக சர்வ வேதேஷு துருஷ்யத்தே. ஸோ இந்த கலியுகத்துல நம்ம இதுல விடுபடுறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மட்டுமே. இதுல தமிழ் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் டிஃப்ரெண்டா இருக்கும், அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ அனைத்து வேத இலக்கியங்கள்ல நமக்கு தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா கலியுகத்துல விடுபடுறதுக்கு ஒரே கதி என்ன அப்படின்னாக்கா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதி லீலையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா ஹரே நாம இவ கேவலம் கலவு நாஸ்தியேவ கதிர் அந்யதா. இந்த கலியுகம் எப்படிப்பட்டது? சண்டை சச்சரவுகள் நிறைந்தது, பொய்யானது, பாசாங்கத்தனமானது. இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய பரிசுத்த நாமத்தை நாம உச்சரிப்பது. அதை விட வேறு வழி இல்லை. எந்த ஒரு விஷயத்த நம்ம 3 தடவை ஸ்ட்ராங்கா சொல்றோம், நம்ம பாக்குறோம் இல்லையா? நம்ம பாக்குறோம் திரௌபதி வஸ்திராபரணத்துல பகவான் அங்க பிரதட்சணமா வரல. அவருடைய நாமம், அவருக்கும் அவருடைய நாமத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லைன்னு பாக்குறோம். அவங்க ஹரே கிருஷ்ணான்னு அவங்க பகவானே கதின்னு அவங்க 2 கையும் தூக்கிட்டாங்க. அந்த துச்சாதனன் எல்லாரும் முன்னாடியும் அவையோர் முன்னாடி அவங்களுடைய துகள் உரியும் போது அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வச்சு எவ்வளோ ட்ரை பண்றாங்க, முடியல. கடைசியா அந்த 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 சேலையோட நுனி தன்னோட பல்லுல கூட அவங்க வச்சு ட்ரை பண்றாங்க, முடியலன்னு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பகவானை நோக்கி கையை உயர்த்திட்டாங்க. பகவானே கிருஷ்ணா நீயே கதி அப்படின்னு துவாரகாபுரி கிருஷ்ணான்னு கூப்பிட்ட அடுத்த நிமிடம் நமக்கு என்ன தேவைன்றது பகவானுக்கு தெரியும். அது உடனே அவர் ஜஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, என்கிட்ட என் குழந்தை வருமான்னு வெயிட் பண்றாரு. ஸோ அவங்க சரணாகதி கிடைச்ச அடுத்த நிமிஷம். ஸோ நம்ம இதுல என்ன பாக்குறோம்னா பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். எவ்வளவு பவர்ஃபுல் பகவானுடைய நாமம். நிறைய கதைகள் இருக்கு, நம்ம வரப்போறதுல நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்ரீமத் பாகவதத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு? கலர்தே தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹயகோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜா. ஸோ இந்த கலியுகம் குறைபாடுகள் கொண்டதாக இருந்தாலுமே கூட இதுல ஒரு நல்ல குணம் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா வெறுமனே பகவானுடைய நாம உச்சாரணத்தின் மூலமாக இந்த கலியுகத்துல அகப்பட்டு இதுல இருந்து நாம வெளியில வர முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு ரொம்ப வலியுறுத்துறாங்க பகவானுடைய நாம ஜபம் அப்படின்றத பாக்குறோம். 10வது அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். பகவான் சொல்றார், நான் நாம யஜ்ஞமாக இருக்கேன் அப்படின்னு சொல்றார். யக்ஞானாம் ஜப யக்ஞோஸ்மி, நான் கிருஷ்ணனாகிய நான் யஜ்ஞங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞமாவேன். அதனாலதான் நாம யஜ்ஞம் அப்படின்னு சொல்றோம். நாம சங்கீர்த்தன யஜ்ஞம். பகவானுடைய நாமத்தை நம்ம எங்க உச்சரிக்கின்றோமோ அங்க உடனே பகவான் அமர்ந்து விடுகின்றார். அவருடைய கதைகள் லீலைகள் எங்கெல்லாம் நடக்குதோ அங்க பகவான் அமர்ந்து விடுகின்றார். அவருடைய ஹனுமனும் கூட அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சோ ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றார், நான் ரொம்ப வேத ரிஷிகள் உயர்ந்த ரிஷிகள் முனிவர்கள் கிட்ட எல்லாம் இல்ல, என்னுடைய தூய்மையான எளிமையான பக்தன் எங்கெல்லாம் என்னை பத்தி பேசுறானோ அங்க இருக்கேன் அப்படிங்கிறார் பகவான். சோ அவரே 10வது அத்தியாயத்துல 25வது பதத்துல சொல்றார், நான் நாம யஜ்ஞமாக இருக்கேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கார். சைத்தன்ய சரிதாமிரதத்துல பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம். அவர் நமக்காக சிக்ஷாஷ்டகம் அப்படின்ட்டு அந்த இதை கொடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நாம் நாமஹாரி பகுதா நிஜ நியமிதே ஸ்மரணேன கால ஏதாத்ரிஷி தவ கிருபா பகவான் மமாபி துர்தைவம் அதிருஷம் மிக ஜானி நானோராக. அவர் என்ன சொல்றார், உங்களுடைய அனைத்து சக்திகளையும் உங்களுடைய நாமத்துல நீங்க வச்சிருக்கீங்க. உங்களுடைய எல்லா அதிர்ஷ்டங்களும் அதுல இருக்கு. உங்களோட நாமம் சொன்னாலே போறோம். ஆனா
அத நினைவில் கொள்வதற்கும் கடினமான மற்றும் வேகமான விதிகள்லாம் எதுவுமே இல்லாத அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனா நான் வந்து ஒரு பெரிய துர்பாக்கியசாலியாக இருக்கேன், உங்களுடைய நாமத்தை சொல்ல முடியாம இருக்கேன். ஸோ அவருடைய சக்தி எல்லாமே எதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? அவருடைய நாமத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம்னா என்ன, 8 நிலைகள் இருக்கு. அதுவும் ஒரு யோக பயிற்சி. அஷ்டாங்க யோகம் செய்பவர்களும் பகவான் அடையறாங்க. ஆனா அந்த யோகிகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள். ஏன்னா இவங்க செயலற்ற தன்மையில இல்ல, தனக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்யறாங்க, கிருஷ்ண உணர்வில் அவங்க மீண்டும் அதை செய்யறாங்க. பக்தன் உயர்ந்தவன் மத்த எல்லாரை காட்டிலும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றார். ஏன்னா பக்தன் எதையும் எதிர்பார்க்கல. இந்த அஷ்டாங்க யோகம் பண்றது மூலமாக நாம பகவானோட ஒன்றட கலக்குறோம், அந்த முக்தியை நம்ம எதிர்பார்க்கிறோம். நானும் பரமாத்மா, பகவான் நானும் ஆத்மா, பகவானும் பரமாத்மா. சோ அதனால நான் என்ன பண்றேன், அவரோட ஒன்றுட கலந்துடுறேன். சோ 5 விதமான முக்தி அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அவங்க இந்த அஷ்டாங்க யோகத்துல இருக்கக்கூடிய யோகிகளோட எண்ணம் என்ன அப்படின்னாக்கா பகவானோட இரண்டரை கலக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பக்தர்கள் அப்படி இல்லை. என்ன என்ன எனக்கு வந்து நானும் பகவானும் வேற, அவருக்கு பக்தி தொண்டு செய்வது, அவரை நான் எப்படி திருப்திப்படுத்தணும்ன்றதுதான் பக்தனுடைய பாவம். அதனால இங்க சுயநலம்ன்றதே கிடையாது. அதனாலதான் அஷ்டாங்க யோகத்தை காட்டிலும் உயர்ந்தது பக்தி யோகம். பக்தனே உயர்ந்தவன் அனைத்து ஞானிகளை காட்டிலும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அதுல 8 நிலைகள் இருக்கு. யம, நியம, ஆசன, பிராணயாமா, பிரத்யாகார, தாரண, தியான, அதுக்கப்புறம் வந்து சமாதின்னு 8 நிலைகள் இருக்கு. ஸோ அந்த 8 நிலைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது மனதை ஒருமுகப்படுத்தணும், புலன்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அப்ப அந்த மனதை வந்து ஒருமுகப்படுத்துறது கஷ்டம்னு அர்ஜுனன் கேட்கும்போது கிருஷ்ணன் சொல்றாரு, ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனா அதை நம்ம மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதன் மூலமாகவும் அதை நம்ம வந்து என்ன பண்றது, அந்த அந்த மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதன் மூலமாக அதை நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத அவர் சொல்றார். அந்த யோக பயிற்சியில வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க, ஆரம்ப நிலையில வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா எவ்வளவு பக்தி பண்ணியிருக்காங்களோ, எவ்வளவு அந்த நாட் பக்தி, எவ்வளவு அந்த நிலையில இருக்காங்களோ, யோக நிலையில இருக்காங்களோ அதற்கு ஏற்றாற் போல மேலுலகங்கள் 6 லோகங்கள் இருக்கு. நான் அதிகமான இது பண்ணியிருந்தேன்னா அதற்கு ஏற்ற மாதிரி சத்தியலோகம் வரைக்கும் போகலாம். ஸோ அந்த மேலுலகங்கள் சென்று என்னுடைய எல்லா புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை அனுபவித்து மீண்டும் இதே பூலோகத்துல ஒரு நல்லவங்களோட குடும்பத்திலேயோ அல்ல செல்வந்தர்களோட குடும்பத்திலேயோ பிறப்பெடுக்கிறாங்க. அதே சமயத்துல ரொம்ப உயர்ந்த நிலையில பிராக்டிஸ் பண்ணி அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்துல பிறப்பெடுத்து மீண்டும் பக்தியை தொடர்றாங்க. ஸோ பக்தியில மட்டும் வீழ்ச்சி என்பதே கிடையாது. நம்ம போன பிறப்புல இப்ப 20ல முடிச்சோம்னா அடுத்த பிறப்புல திருப்பி 20ல இருந்தே ஸ்டார்ட் பண்றோம். ஸோ குழந்தைங்களுக்கு கூட அந்த பக்தி ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கு, உயர்ந்தவங்களை விட அப்படின்றத, பெரியவங்களை விட அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஃபைனலா பகவான் வந்து கடைசி பதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அனைத்து யோகிகளுக்கும் மத்தியில இருந்தாலுமே கூட பக்தன் எவனொருவன் பகவான் மேல நம்பிக்கையோட பக்தி தொண்டு பண்றானோ அவன்தான் உயர்ந்தவன், அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் அப்படின்றத அவர் சொல்றார். ஓகே, இது வந்து சுகதேவ கோஸ்வாமியோட கதை. டைம் இல்லை, அதனால நம்ம அதை விட்டுறலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेम बंदे हरि हरि बोल हरे कृष्ण. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம்.